ஹேய், இந்த ப்ராடக்டா நல்லா இருக்கே. இவ்வளோதானா? சார் ஆர்டர் பண்ணுவோம். ஹலோ சார். ஹலோ சார். ஹலோ சார், உங்கள் ஆப்டோலேருந்து ஒரு ப்ராடக்ட் பார்த்தேன். பார்க்க நல்லா இருக்கு, வாங்க நல்லா இருக்குமா? சரி அதை விடுங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். ஓகே சார். டேய் கிச்சே ஒருத்த மாட்டிக்கிறார் சார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொபைலில் 1 GB RAM, 2 GB RAM, கேமரா இல்லை, ஹெட்ஃபோன் இல்லை, இந்த மாதிரி பல ஃபீச்சர்ஸ் இந்த ஃபோனில் மட்டும்தான் சார் இருக்கு. அப்போ அந்த ஃபோனே இல்லையா? சரி ஃபோனை வை சார். கோச்சுக்காதீங்க சார். எங்கேயும் பார்த்துக்க முடியாது சார். இந்த ஃபோனை நாங்கள் ரொம்ப கம்மி ப்ரைஸாக தரோம். சார் ஓகே சார், அப்போ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க சார். மிஸ்டர் மூக்கு முன்னாடி நீங்கள் ஆர்டர் போய் கொடுத்துட்டு வந்துருங்க சார். சார் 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 2 மினிட்ஸ் சார் வந்துடுறேன் சார். அப்பா ஆர்டர் கொடுக்குறதா கொடுக்குறீங்க, அட்ரஸ் ஒழுங்கா தர மாட்டீங்க. மியா கலிஃபா. யார் அதை ஃபோன் பண்ணுறது? நாப்டோல். ஹலோ சார். வந்து பேசுகிறோம். அட்ரஸ் எல்லாருமா சொல்கிறீங்களா? பார்த்தீங்கன்னா அங்கே. ஆமாம் சார். ஓகே சார். ஓகே சார். ஆமாம் சார். அங்கேயா சார்? பிரிட்ஜ் மேலே, பிரிட்ஜ் கீழே, பிரிட்ஜ் ரைட்டு, பிரிட்ஜ் லெஃப்ட், அந்த ரைட் இந்த லெஃப்ட். அந்த ஸ்பீட் பிரேக்கர். அங்கேயா சார்? வந்துடுறேன் சார். எல்லாம் என் நேரம்டா. இந்த வீட்டுக்கு பாரு நான் பாடுக்குதே. எந்த வீடு? இந்த வீடு தான் சார். வாங்க சார். யார் நீங்கள்? சார் ஆப்பிள் ஆர்டரு. வாங்க சார். சார் ஓம்சோ சார். பா சார். பா என்ன சார் இவ்வளோ வெயிட் ஆகுது? கிஃப்டா சார்? டிப்ஸா சார்? வாங்க சார், வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். முருக்கா. தேங்க்யூ சார். அடப்பாவீங்களா, இதை வச்சு நான் என்னடா பண்ணுவேன்? உங்களா செத்த நாய்ங்களா?